float window. Hi friends, இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு வீடியோ பார்ப்போம். என்ன வீடியோ அப்படின்னா இப்போ நம்ம NVDA சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த NVDA சாஃப்ட்வேரில் வரக்கூடிய சவுண்ட்ஸ் எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ நான் வந்து என்னென்ன சவுண்ட்ஸ் அப்படின்னா ஸ்டார்ட் சவுண்ட், நம்ம ஸ்டார்டிங் நம்ம NVDA எண்டு பண்ணும்போது ஒரு சவுண்டு வரும்ல, க்ளோஸ் பண்ணும்போது சவுண்டு, ஸ்க்ரீன் கட்டன், அடுத்து பார்த்தீங்கன்னா எரர் சவுண்டு, ப்ரௌஸ் மோட், அப்படி நிறைய சவுண்டு, ஒரு 10 சவுண்ட் இருக்குது. அந்த 10 சவுண்ட்ஸையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும். நான் வந்து உங்களுக்கு இப்போது ஸ்டார்ட் பண்ணுற சவுண்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் NVDA வந்து க்ளோஸ் பண்ணி ஆன் பண்ணுற ஒரு சவுண்ட் வரும் பாருங்கள். க்ளோஸ் பண்ணும்போது ஒரு சவுண்ட், ஆன் பண்ணும்போது ஒரு சவுண்ட். நான் வந்து ஆன் பண்ணுற சவுண்டு தான் காமிக்க போகிறேன். இப்போ பாருங்களேன். This run dialog type the name of a program folder .cmnvda tech desktop. இப்போ வரும் பாருங்க. இந்த சவுண்ட் தான் நம்ம சேஞ்ச் பண்ண போறோம். Welcome to NVDA dialog well desk laptop. This PC win. இப்போ என்னன்னா, இப்போ உங்ககிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு சவுண்ட்ஸ் வேவ் ஃபார்மேட்டா இருந்தா, நேரம் காலை 8 மணி 15. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா உங்கள்கிட்ட ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைல் வேவ் ஃபைலாக இருக்கணும். வேவ் ஃபைலாக இருந்தால் தான் நம்ம செட் பண்ண முடியும் சவுண்ட். இப்போது நான் வச்சுருக்க சவுண்டை காமிக்கிறேன். Devices Windows 10 Windows 10T text to S S4S start for pause the playback say 0%. பார்த்தீங்களா, இந்த சவுண்ட் தான். Hey. இந்த சவுண்டு நான் வந்து எனக்கு MP3 இருந்துச்சு, நான் வந்து வேவ் ஃபைலாக மாற்றிருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன ஃபார்மெட்டாக இருக்கலாம், MP4A, MP3, MIDI அந்த மாதிரி என்ன எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வந்து வேவை மாற்றிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வேவை மாற்ற தெரியல, வேவ் ஃபார்மெட்டாக மாற்ற தெரியல அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒன்று வீடியோ செப்பரேட்டாக பண்ணலாம். ஓகே, இதை எப்படி செட் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சவுண்டை ஃபஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் 86 அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், C:\/ அந்த டிஸ்கில், சரிங்களா? இப்போ பாருங்கள். Text to speech window item Windows 10 64-bit OS C item C டிஸ்கில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் 86 அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். Window users S8 program data program files x86 6 of 11 date created. இதுக்குள்ள வந்து போங்க. Items அதில் வந்து NVDA அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். NCH software 9 of NVDA items new list. ஓகேங்களா, அதுக்குள்ள வேவ் அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும், சாரி வேவ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். W waves 30 of 100 waves item போங்க. இதில் போயிட்டு ஸ்டார்ட் அப்படின்னு ஒரு இருக்கும் பாருங்க. screen start set pause the play. நம்ம இந்த சவுண்டை சேஞ்ச் பண்ண போகிறோம். இதை வந்து என்ன பண்ண மூவ் பண்ணிடுங்க. Waves win suggest text error 10 of suggest start screen start. இது வந்து Ctrl X கொடுத்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க, வச்ச இடத்த மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த சவுண்டை பிடிக்கலைன்னா நம்ம திரும்ப அதே சவுண்டை நம்ம சேவ் பண்ணணும்ல. இப்போ பாருங்க, ஒரு இடத்துல கொண்டு சேவ் பண்ணி வைக்கிறேன். Item real tech item Windows 11 item edit E நான் வந்து என்னோட space free எடிட் பண்ணுற டிஸ்கில் இருந்து சேவ் பண்ணுறேன், 3 டிஸ்க் ஈல சேவ் பண்ணுறேன், ஓகேங்களா? டிஸ்கில் பேஸ்ட் பண்ணிட்டேன். Paste file access denied moving one item from waves to edit E interrupt keep continue with automatic administrator continue with automatic administrator கொடுத்துருங்க. pause the operation not edit E window item. ஓகேங்களா, இப்போ ஸ்டார்ட்ன்ற ஃபைல் இங்கே சேவ் ஆயிடுச்சு. New audio bible 1 new. இப்போ பாருங்க, நான் இப்போ NVDA ஆன் பண்ணுறேன். float win NVDA ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன், சவுண்ட் வராது பாருங்க. run dialog tech desktop. இப்போ பாருங்க, welcome to NVDA சவுண்ட் வரல. desk laptop float win. திரும்ப நான் என்ன பண்ணுறேன், நான் எனக்கு பிடிச்ச சவுண்டை நான் பேஸ்ட் பண்ணுறேன் எடுத்துக்கொண்டு. இப்போ பாருங்க, folder view list device Windows 10 60 text to speech. இப்போ ஸ்டார்ட் அப்படின்னு ஒரு ஃபைல் காமிச்சேன்ல, S4S start 40 pause the play. இந்த ஃபைலை அப்படியே கொண்டு ப்ரோக்ராம் 86 அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு NVDAன்ற ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு வேவ் அந்த ஃபோல்டரில் பேஸ்ட் பண்ணணும். இப்போ பேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். Text to speech window items new list OK 10 on 14 S4S start 14 copy list PC text and VLC media play T items new device Windows 10. இப்போ பாருங்க, window user text SX program files x80 items new list NCH software 9 on 10 NVDA items new W waves 13 on 100 waves items
Paste destination folder access denied. Copying one item from text to skip. Continue with auto. ஓகே அதே மாதிரி கண்டினியூ வித் ஆட்டோமேட்டிக் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்துருங்க. Pause the operation not checked. Waves win. Error 2. Browse mode 1. இப்போ Error 2. Screen. Exit 3 of 9. S. Screen S. Screen S. Suggestion S. Suggestion S. Screen S. Screen curtain on 6. NVDA. Waves. Suggest text. Start. Screen. Stop. Pause the playback. வந்துருச்சு. இப்போ நான் வந்து NVDA ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். Waves window. Float window. Run type. Desktop. ஓகேங்களா? Welcome to NVDA dialog. சக்ஸஸாக நம்ம பண்ணிட்டோம். ஓகே Desk laptop float window. ஓகே இந்த வீடியோ எவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டேலண்ட் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேங்க்யூ பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுவரை உங்கள்கிட்ட விடைபெறுவது டேலண்ட் எக்ஸ்பிரஸ்.